தேவனால் பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். அவர் இயேசு கிறிஸ்து பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். யோவான் 3:30. தலைப்பு: தன்னிலமில்லாத அன்பு. இன்றைய மிஷனரி இன்கிரிட் கவுஸ்கி. மண்ணில் பிறந்தது அறியப்படவில்லை, விண்ணில் சென்றது 15/3/1995 ஆண்டு. ஊர் அறியப்படவில்லை. நாடு ஜெர்மனி. தரிசன பூமி இந்தியா. அவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. சிஎம்எஸ்ஸின் அம்மா என்று அழைக்கப்படும் இன்கிரிட் கவுஸ்கி அவர்கள் அவ்விதமே வாழ்ந்து காட்டியவர்கள். ஏழைகளின் தாயாராக, எளியவர்களின் நண்பராக தன்னையே தியாகமாக்கினார். சிஎம்எஸ் என்பது சுமார் 30,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வாழ்வு கொடுத்து அவர்களை இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டில் நடக்க செய்து இன்றும் வழிகாட்டும் ஓர் சிறந்த ஒப்பற்ற நிறுவனம். சமுதாயத்தில் ஆதரவற்று, அடைக்கலமில்லாமல், உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, வாழ வழி தெரியாமல் தவித்த ஏழை சிறுவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த கிறிஸ்டியன் மிஷன் சர்வீஸ் சிஎம்எஸ்ஸின் முதுகெலும்பாய் திகழ்ந்தவரே இன்கிரிட் கவுஸ்கி. ஒரு நாள் சிறுவன் ஒருவன் உடல்நிலை சரியில்லாததால் வாந்தி எடுக்க ஆரம்பித்தான். அதனை கண்டார் இத்தாய். ஓடி சென்றார். அவன் அருகில் உட்கார்ந்தார். அவனை அரவணைத்தார். தன் கைக்குட்டையை எடுத்து அவன் வாந்தியை கைகளில் ஏந்தினார். அவனை கவனிப்பதற்கு தாதியர்கள் இருந்தும் கிறிஸ்துவின் அன்பு இவரை உந்தித்தள்ள குழந்தைகளின் உற்ற தாயாராக தன் பணிகளை சிறப்புடன் செய்தார். பல இடங்களில் ஓய்வு நாள் பள்ளிகளை ஆரம்பித்தார். ஒவ்வொரு நிமிடமும் கிறிஸ்துவின் அன்பை ஒருவருக்காவது கூற வேண்டும் என்று ஏக்கம் கொண்டவர். அவ்விதமாகவே அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து பேச்சில் மட்டுமல்லாமல் செயலிலும் காட்டியவர். தன்னிடமுள்ள எந்த பொருளையும் பிறருக்கு கொடுத்துவிட்டு வெறுங்கையோடு வீடு செல்வார். சிஎம்எஸ்ஸின் நிர்வாகி ஹார்ஸ்ட் கவுஸ்கி அவர்களின் செயல்பாட்டுக்கு வேகத்தையும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தவர். இதனால் இந்தியா நாட்டுக்கும் நாடெங்கும் பல சிறுவர் இல்லங்கள் உருவாகின. இன்றும் 6,000க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் படித்து வருகின்றனர். அன்பரே, கிறிஸ்துவின் சிந்தை உங்களில் செயல்படுகின்றதா? வாழ்விலிருந்து வாழ்வுக்கு. நல்லவனாக இருப்பதும் நன்மை செய்வதுமே நமது நற்செய்தி பணியாக இருக்க வேண்டும் என்கிறார் சார்ல்ஸ் டே பூக்கோ.